और बोलता भी चवा राजा राजा ये वेडिके பார்த்துட்டு இது வந்து கொடைக்கானல் வாரச்சந்தை அப்படின்னு சொல்லுவாப்புல. எல்லா பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள் அனைவருக்கும் வாரத்துக்கு ஒரு முறை காய்கறி அது எல்லாமே தேவையானது எல்லாமே மொத்தமாகவே எங்கேயோ வாங்கிட்டு போயிடுவாப்புல. இன்றைக்கி கொஞ்சம் மலைச்சாரலாக இருக்கிறனால கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
வாங்கத்தில் இந்த எடுத்துற உடனே எடுத்துடுறேன். இது 1/27ண்ணே. இப்போ வெள்ளிக்கிழமை தான் எடுத்தேன், 24ஆம் தேதி. கீழே தான் நம்ம ஊர், அங்கே கீழே எடுத்து இங்கே மேலே காட்டேஜுக்காக எடுத்துகிட்டு வந்தது. இந்த என்ன எடுத்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி. அதுக்குள்ளேயே அப்படியே
20 கோஸ் வாங்க மாதிரி போதும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். எங்க கொஞ்சம் பிஸி, கொஞ்சம் டென்ஷன் இல்லை. அப்படி சரி சரி, நல்லா இருக்கீங்களே? நல்லா இருக்கு. அதான் போதுமானது. சரி பாருங்க, சமயம் வந்து இல்லை இல்லை, நான் சும்மா ஒரு வீடியோ பண்ணலாம். சரி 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 சரி. நமக்கு எங்க ஹோட்டலில் திங்கிறதுக்கு எங்கே வைங்க விஷயம். சரி பாருங்க, வரேன். என்னம்மா சும்மா வாய் பார்க்க வந்தேன். இது எப்படி இருக்கு? வாய் பார்க்க வாய் பார்க்க. எங்க 2 பேரும் இன்னும் ஜோடிகளை காணோம். இப்பதான் வரீங்களா? சரிம்மா, பார்த்து காணாம போயிட்டேன். சும்மா சந்தையை பார்க்க வந்தேன். நானும் சந்தையை பார்க்க தான் வந்தேன். ஒரே ஒரு கிலோ வெங்காயம், 1/2 கிலோ தக்காளி வேலை முடிச்சு. 10 ரூபா பச்சை மிளகாய். எப்படி நிற்கவா? எப்படி வாய்ப்பு இல்லை, கடவுளே மன்னிச்சு. சரி. பாட்டில்